என்னதான் நம்ம அறிவியல்லையும் நாகரிகத்திலையும் முன்னேறி இருந்தாலும் பூமியிலிருந்து மனித செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, நம்மள இருக்கக்கூடிய சில மூட நம்பிக்கையை நம்மளால மாத்திக்கவே முடியாது. அப்படி நம்மள இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையில ஒண்ணுதான் பூனை சகுனம். நம்ம வெளியே கிளம்புறப்ப பூனை குறுக்க வந்துட்டா உடனே அது அபசகுனம்னு சொல்றாங்க. உடனே நம்ம வெளியே செல்லும் வேலையை நிறுத்திட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சு சிறிது நேரம் அமர்ந்து ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து வேலையை தொடர்றோம். இந்த பழக்கம் எதனால ஆரம்பிச்சதுங்கிற சுவாரஸ்யமான பின்னணி கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். பூனை சகுனத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருந்தால் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். ஒரு காலத்தில் கிராமங்களில் விளக்கே கிடையாது. ஒரு ஊர்ல இருந்து மற்றொரு ஊருக்கு அவங்க போகிறதுக்கு மாட்டு வண்டியிலையோ இல்லைன்னா குதிரை வண்டியிலையோ தான் போயாகணும். ரொம்ப தூரம் அவங்க போகிறாங்கன்னா ராத்திரி நேரங்களில் மட்டும்தான் அவங்க பயணத்தை தொடருவாங்க. இப்படி இருட்டு சமயத்தில் குதிரை வண்டியிலையோ மாட்டு வண்டியிலையோ நம்ம பயணம் செய்கிறப்ப எதிரே வரக்கூடிய பூனை வண்டியை ஓட்டி செல்பவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாதான். இரவு நேரங்களில் பூனையோட கண்கள் மட்டும்தான் இருட்டில் தனியாக தெரியும். அதாவது பொதுவாகவே பூனையோட கண்களை இருட்டில் பார்க்குறப்ப ஒரு ரேடியம் கலந்த கலரில் நமக்கு தெரியும். பூனையோட உருவம் இருட்டில் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் லைட் போட்டு வச்சிருப்பது போல 2 கண்கள் மட்டுமே அப்படியே மின்னும். பூனைக்கு மட்டும் கண்கள் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பு. புலி, சிறுத்தை, சிங்கம், கருஞ்சிறுத்தை இப்படி எல்லா வகையான காட்டு விலங்குகளுக்கும் கண்கள் ரேடியம் மின்னுவது போல தான் தெரியும். இப்படி ராத்திரி நேரங்களில் எதிரே வரக்கூடிய பூனையோட கண்களை பார்த்து அதில் பூட்டி வைக்கக்கூடிய மாடுகள் இல்லைன்னா குதிரைகள் பயந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வண்டியை ஓட்டிட்டு போகிறவங்க எதிரே வரக்கூடிய பூனையை பார்த்ததுக்கப்புறம் வண்டியை ஓரங்கட்டிட்டு மாடுகளுக்கும் குதிரைகளுக்கும் தண்ணி கொடுத்துட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இந்த பழக்கம்தான் காலப்போக்கில் மாறி பூனை குறுக்க வந்தால் அவசகுணம், தண்ணி குடிச்சிட்டு ஓய்வெடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு நம்முடைய மக்கள் மாற்றி வச்சிருக்காங்க. உங்களுக்கும் இப்படி மூட பழக்க வழக்கங்களை நம்பிக்கை இருந்தால் இனி பூனை குறுக்க வந்தால் அது அவசகுணம்னு நினைக்க தேவையில்லை. உங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். எந்த ஒரு காரியத்தையும் குழப்பமாக செய்கிறப்ப தான் அது பிரச்சனைகளில் வந்து தான் முடியும். பூனை குறுக்க வந்தாலும் சரி, பூனை குறுக்க வரலைனாலும் சரி, மன திருப்தியோடு செய்யக்கூடிய காரியங்கள் எப்போதுமே வெற்றியில் தான் முடியும். இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சு கொள்ள நம்ம மிஸ்டர் அருண் தமிழன் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.